எல்லா டெமோக்ரட்டிக் கண்ட்ரிலையும் பிரசிடெண்டோட டேர்ம் லென்த் சேமா? ஆக்சுவலி இல்லை. லெட் சி ஹவு இட் சேஞ்சஸ் அரவுண்ட் த வேர்ல்ட். இந்தியா பிரசிடெண்டோட டேர்ம் 5 years. அண்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட், அவங்க எனி நம்பர் ஆஃப் டைம் கண்டெஸ்ட் பண்ணலாம், நோ லிமிட் அட் ஆல். யூஎஸ்ஏ ஒரு பிரசிடெண்ட் வெறும் 8 வருஷம் தான் சர்வீஸ் பண்ண முடியும், அதுவும் 4 வருஷம் 2 டேர்மில். அதுக்கப்புறம் அவங்களால எலெக்ஷனில் கண்டெஸ்டே பண்ண முடியாது. மெக்சிகோ 6 வருஷம் ஒரே ஒரு டேர்ம், ஒன்ஸ் அ பிரசிடெண்ட் அண்ட் நெவர் அகைன். இஸ்ரேல் பிரசிடெண்டோட டேர்ம் 7 years அண்ட் ஒன்லி 1 டேர்ம் தான், லாங்கஸ்ட் சிங்கிள் டேர்ம் இன் எனி டெமோக்ரட்டிக் நேஷன். இட்டாலியில் பிரசிடெண்டோட டேர்ம் 7 years அண்ட் இந்தியா மாதிரி மறுபடியும் எவ்வளோ டைம் வேணால் அவங்க கண்டெஸ்ட் பண்ண முடியும். வேறு நாடுகள், வேறு அரசியல் களம், ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லா இடத்துலையும் காமன். பவர் ஆல்வேஸ் கம்ஸ் வித் an expiry date. That is the real strength of democracy. Disclaimer: This video is based on publicly available information and reflects only my personal opinion.